Hi friends, welcome to MSGPIGEONS&PETS. இன்னைக்கு நம்ம வீடியோவில் DNA டெஸ்டிங் எப்படி பண்ணுறது, எந்தெந்த மெத்தடில் பண்ணுறது, எங்கே எல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் எவ்வளோ காஸ்ட் வாங்குவான்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ் டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்காக டிஎன்ஏ பண்ணணும்னா, ஒரு சில பேர்ட்ஸ் வெரைட்டியில் எக்ஸாம்பிளுக்கு ஃபின்ச்சஸ்ஸு, பட்ஜிஸு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம விஷுவலாகவே பார்த்து மேல் ஃபீமேல் கண்டுபிடிச்சிடலாம். பட் ஒரு சில வெரைட்டிஸில் வந்து நம்ம மேல் ஃபீமேல் வந்து 100% கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எக்ஸாம்பிளுக்கு ஆஃப்ரிக்கன்ஸு, கன்னூர்ஸு அதிலெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வெரைட்டிக்கெலாம் 100% நம்ம மேல் ஃபீமேல் கரெக்டாக பார்க்கணுன்னா டிஎன்ஏ டெஸ்டிங் தான் பெஸ்ட்டு மெத்தட். பேர்ட்ஸ் டிஎன்ஏ டெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா 3 மெத்தட்ஸ் இருக்குது. அது எந்தெந்த மெத்தட்னு நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பேர்ட்ஸோட ஃபெதர் வச்சு டிஎன்ஏ பார்க்குறது. செகண்ட் மெத்தட் வந்து பேர்ட்ஸோட பிளட் சாம்பிள்ஸை வச்சு டிஎன்ஏ பார்க்குறது. தேர்ட் மெத்தட் வந்து பேர்ட்ஸோட எக்ஷெல்லை வச்சு டிஎன்ஏ பார்க்குறது. இந்த 3 மெத்தட்லேயும் டிஎன்ஏ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேர்டுக்கு வந்து 100% ஒன்று கட் ரிங்கு இல்லை க்ளோஸ் ரிங் வந்து காலில் போட்டிருக்கணும். ஏன்னா அந்த ரிங்கில் இருக்கிற நம்பரை வச்சு தான் நம்ம டிஎன்ஏ வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ப்ளஸ் நம்ம சர்டிஃபிகேட்லேயும் அந்த நம்பர் போட்டு தான் நமக்கு டிஎன்ஏ கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸோட ஃபெதரை வச்சு டிஎன்ஏ கண்டுபிடிக்குது. இந்த ஃபெதர் பொறுத்த வரைக்கும் பேர்ட்ஸோட செஸ்ட்டு ஃபெதர் 5லேருந்து 7 ஃபெதர் வந்து நமக்கு தேவைப்படும். அந்த 7 ஃபெதர் இல்லை 5 ஃபெதர் எடுத்து ஒரு ஜிப் கவர், க்ளோஸ்டு ஜிப் கவரில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஜிப் கவரு. இது வந்து நான் ரெகுலராக பண்ணுறதுனால அவங்களே எனக்கு ஜிப் கவர் சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் புதுசாக பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஜிப் கவர் மட்டும் லோக்கலில் கடையில் வாங்கிட்டு அந்த கவருக்குள்ளே போட்டுட்டு கரெக்டாக லாக் பண்ணி, அதே மாதிரி ஒரு டிஎன்ஏ எடுத்துட்டிங்கன்னா இன்னொரு பேர்டுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக தொடச்சிட்டு இன்னொரு பேர்டு எடுக்கணும். அதே மாதிரி ஒரு பேர்டோட ஃபெதரும் இன்னொரு பேர்டோட ஃபெதரும் மிக்ஸ்அப் ஆகக்கூடாது. செகண்ட் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சாம்பிள்ஸை பொறுத்த வரைக்கும் பேர்ட்ஸோட லெக்கு, அதாவது காலில் வந்து ஒரு சிரஞ்சை வச்சு ஒரே ஒரு ட்ராப் சின்னதாக குத்திட்டு அதில் வர பிளட்டை ஒரு ஒயிட் பேப்பரில் எடுத்துகிட்டு அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி சேம் லைக் அந்த ஜிப் கவரில் போட்டு லாக் பண்ணிக்கணும். இதே மாதிரி எவ்ரி டைம் ஒரு பேர்டுக்கும் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம வந்து நீடில் வந்து சேஞ்ச் பண்ணணும். சேம் நீடிலில் வந்து பிளட் எடுக்கக்கூடாது. ஒன்ஸ் ஒரு டைம் பிளட் எடுத்துட்டோன்னா அந்த நீடில் தூக்கி போட்டு வேறு நீடிலில் தான் நெக்ஸ்ட் டைம் பிளட் எடுக்கணும். மேக்ஸிமம் புதுசாக டிஎன்ஏ போடுறவங்க வந்து இந்த மெத்தடை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியாமல் ஓவராக அந்த பேர்டுக்கு ஊசியில் குத்தும் போது ஓவராக அதிகமாக குத்திட்டோன்னா ரொம்ப பிளட் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ்ஸு அந்த ஃபிங்கர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் அதே மாதிரி அந்த ஊசியில் குத்துன இடத்துல வந்து அதுக்கப்புறமா ஆன்டிபயோட்டிக் எதுனா போட்டு அதை மெயின்டைன் பண்ணுங்க. தேர்டு மெத்தட் வந்து எக்ஷெல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு குஞ்சு முட்டையிலேருந்து வெளியே வந்தவுடனே அந்த முட்டையை தனியாக கரெக்டாக எடுத்து நம்ம அதே மாதிரி அந்த கவரில் போட்டு பேக் பண்ணி அனுப்பணும். பட் இதில் வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணும். சப்போஸ் 3-4 குஞ்சு பொரிஞ்சிட்டு 2-3 முட்டை ஓடு இருந்துச்சுன்னா அது கரெக்டாக எந்த குட்டிதுன்னு கரெக்டாக பிக் பண்ணணும். நம்ம மாற்றி எடுத்தோன்னா ரிசல்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கவரில் போட்டு தனித்தனியாக பேக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பேர்டோட டீட்டெயில்ஸ், ஓனர் நேமு, அதுக்கப்புறம் ஸ்பைசிஸ் நேமு, நம்ம வந்து ஆஃப்ரிக்கன் லோபர்ட்ஸ் பண்ணுறோம் அதனால் க்ரீன் பீச் பேஸு, ஃபார்ம் நேமு, ரிங் நம்பர் எல்லாத்தையுமே கிளியராக மென்ஷன் பண்ணி அந்த ஃபெதர் வச்ச கவருக்குள்ளவே இந்த டீட்டெயிலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா எல்லா கவரையும் ஒன்றா வச்சு பேக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா சாம்பிளும் கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எங்கே டிஎன்ஏ போடலாம், யார் சீப்பாக இருப்பாங்க அப்படின்னு டீட்டெயில் பார்க்கலாம். பேர்ட்ஸ் டிஎன்ஏவை பொறுத்த வரைக்கும் மேஜராக 3 இடத்துல இந்தியாவில் வந்து டிஎன்ஏ பண்ணுறாங்க. ரெகுலராக ரிசல்ட்டும் கரெக்டாக வந்துட்டுருக்கு இந்த 3 இடத்துல. அவங்க டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பீக்ஸ் ஆவியன். இவங்க வந்து கேரளாவில் கொச்சியில் வந்து டிஎன்ஏ சென்டர் வச்சுருக்காங்க. இவங்க வந்து ஒரு சாம்பிளுக்கு 250 சார்ஜ் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் வென்டஜெனெக்ஸ். இவங்க வந்து கர்நாடகாவில் பெங்களூரில் வந்து சென்டர் வச்சுருக்காங்க. இவங்க வந்து ஒரு சாம்பிளுக்கு 250 சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம பல்காக 10 அபோவ் சாம்பிள்ஸ் கொடுக்கும்போது டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தராங்க.
அதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் த கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக லைக் பண்ணுறதும் இவங்கள லைக் பண்ணுறாங்க. தேர்ட் ஒன் வந்து ரெட் பில்லி. இவங்க வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து சென்டர் வச்சுருக்காங்க. இவங்க இருக்கிறதுலே ரொம்ப சீப்பாக பண்ணித்தராங்க. 160 ருபீஸ்க்கு வந்து ஒரு சாம்பிள் வந்து டிஎன்ஏ பண்ணித்தராங்க. நம்ம பல்காக கொடுத்தாலும் எவ்வளோ சாம்பிள் கொடுத்தாலும் சேம் ப்ரைஸ் தான் பண்ணித்தராங்க. ரிசல்ட்டும் இவங்களது வந்து நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து ரெகுலராக இவங்கக்கிட்ட தான் டிஎன்ஏ பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சாம்பிள்லாம் எடுத்து பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு நம்ம எங்கே அனுப்ப போகிறோமோ அவங்களுக்கு வந்து ஒரு என்வலப் கவரில் போட்டு ஃப்ரம் டு டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொரியர் பண்ணிடணும். ஒன்ஸ் கொரியர் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சாம்பிள் வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. ப்ளஸ் அது கூடவே நம்மளுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வித்தின் 12 ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து அவங்க சாம்பிள்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு பேமெண்ட் லிங்க் வந்து நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. வந்து டோட்டலாக வந்து 20 சாம்பிள்ஸ் சென்ட் பண்ணோம். அதாவது 9 பேர் ஆஃப்ரிக்கனு, 1 பேர் ஸ்மால் கனூர் சென்ட் பண்ணோம். அதுக்கு 3200 ருபீஸ் நம்ம வந்து பே பண்ணிட்டோம். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பே பண்ணிட்டோம். நம்ம பே பண்ணதுக்கப்புறமா நம்ம அமைச்ச டீட்டெயிலில் எதனா கரெக்ஷன் பண்ணணுமா, சப்போஸ் நேம் கரெக்ஷன் எதனா பண்ணணுமா, பேர்டு ஸ்பைசிஸ் நேம் எதனா மாற்றணுமா, அந்த மாதிரி டீட்டெயில் கேட்பாங்க. நம்ம எதனா கரெக்ஷன் சொன்னோம்னா அதை கரெக்ஷன்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு வித்தின் 12 ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து சாஃப்ட் காப்பியாக ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சாஃப்ட் காப்பி ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். இதில் எதனா நேம் கரெக்ஷன், அதாவது ஸ்பெல்லிங் நேமு, லாஸ்ட் நேம் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு நம்ம கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து வித்தின் 7 டேஸ்க்குள்ளே வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கார்டாக ஏடிஎம் கார்டு மாதிரி நமக்கு வீட்டுக்கே சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம டிஎன்ஏ போடுற ப்ரொசீஜரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக நான் மேக்ஸிமம் எவ்வளோ கிளியராக சொல்ல முடியுமோ அவ்வளோ கிளியராக பேர்ட்ஸ் டிஎன்ஏ எப்படி போடுறது, எந்தெந்த மெத்தடில் போடுறது, எங்கே போடுறது, எவ்வளோ காஸ்ட்டு, எங்கே சீப்பாக இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருந்தால் நம்மளோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.